ஹாய் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? வணக்கம். திஸ் இஸ் வரதராஜன். இந்த ஒளிப்பதிவை டார்ஜிலிங் உட்காந்து பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய நண்பர்கள் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, வீட்டிலேருந்து சில வைத்திய முறைகள் எப்படி செஞ்சுக்கிறது அப்படின்னு. சரி, அவங்களுக்காக ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இப்போ மறுபடியும் சில டிப்ஸ் கொடுக்கலான்னு இருக்கேன். இன்றைக்கி ஒரு 4 டிப்ஸ் கொடுக்குறேன். அதாவது இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நம்மளால் வெளியே போய் எந்த மருத்துவமனையும் அணுகி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நம்ம மருத்துவம் பார்த்துட்டு இருக்க முடியாது. அதாவது இருமல், இல்லை தும்மல், இல்லை மூக்கு ஒழிக்கிட்டு இருக்கு, இது மாதிரி விஷயங்களுக்கு நம்மளால் மருத்துவமனைக்கு போக முடியாது. அதுக்கு நம்ம வீட்டிலேருந்து என்ன பண்ணலாம்? இப்போ ஒரு இருமல் வருது, நைட்டில் இருமல் வருது, அந்நேரத்துக்கு போய்ட்டு ஒரு இஞ்சி கசாயமோ இல்லை மிளகு தட்டி போட்டுக்கிட்டோ அது மாதிரி இருக்க முடியாது. ஏன் தூக்கம் கெடும், நம்ம தூங்க தான் பார்ப்போம். ஆனால் இருமல் வருது, டிஸ்டர்ப் பண்ணுது, என்ன பண்ணுறது? அப்போ என்ன பண்ணலான்னா, ஒரு ஷாலோ இல்லை அதாவது ஒரு காட்டன் ஷாலோ இல்லை ஏதாவது கம்பளி மாதிரி இருந்தாவோ எடுத்து கழுத்து நல்லா சுற்றிக்கலாம். கழுத்தை இது மாதிரி சுற்றிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா இருமல் உடனே நிற்கும். நீங்கள் என்ன பண்ணால் ஷாலை இது மாதிரி சுற்றிட்டு கொஞ்சம் தலைக்கும் ஒரு ஏதாவது துணியை போட்டு சுற்றிக்கணும். காலில் சாக்ஸ் போட்டுக்கணும். காலில் சாக்ஸ் போட்ட ஒரு 5 நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வேர்க்க ஆரம்பிக்கும். அப்போ சாக்ஸை ரிமூவ் பண்ணிடலாம். ஆனால் கழுத்தில் இருக்க அந்த துணியை ரிமூவ் பண்ணோன்னா அப்படியே நீங்கள் தூங்கலாம். இதனால் என்ன ஆகும்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருமல் உடனே நிற்கும், நல்லா தூங்கலாம். இப்போ வீசிங் இருக்கவங்களுக்கு என்ன பண்ணலாம்? அதுக்கு ரெண்டாவது டிப்ஸ் என்னென்னா, வீசிங் எப்படி நிறுத்துறது. இப்போ என்னென்ன பண்ணலான்னா, உங்களுக்கு கடுகு எண்ணெய் இருக்கும். கடுகு எண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன், அதில் ஒரு சின்ன சைஸில் இருக்கக்கூடிய 2 வெள்ளைப்பூண்டு தட்டி போட்டு கொஞ்சம் ஒரு சிட்டிகை கருஞ்சீரகம் சேர்த்து கொஞ்சம் லைட்டாக கொதிக்க வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, செஸ்ட்டில் அப்ளை பண்ணுறீங்க. செஸ்ட்டில் அப்ளை பண்ணும்போது என்னன்னா ஒரு வார்மை க்ரியேட் பண்ணும், ஒரு சூடை க்ரியேட் பண்ணும். நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூங்குறதுக்கு கொஞ்சம் ஏதுவாக இருக்கும். இதை தவிர்த்து லாஸ்ட் வீடியோவில் நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, லிங்க முதிரை பண்ணலாம். வீசிங்கை தவிர்க்கிறதுக்கு வீசிங்லேருந்து வெளியே வர்றதுக்கு இமீடியட்டாக லிங்க முதிரை பண்ணலான்னு சொல்லியிருந்தேன். லிங்க முதிரை அப்படின்றது கையை நல்லா இது மாதிரி இன்டர்லாக் பண்ணிவிட்டு கட்டை விரல் வெளியே இருக்கணும். இந்த 2 விரலும் இப்படி தொட்டிருக்கணும். இது மாதிரி டைட்டாக வச்சுருந்தீங்கன்னா ஒரு 3லேருந்து 5 நிமிஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட செஸ்ட் கன்ஜெஷன் ரிலீஃப் ஆகிடும். நீங்கள் நல்லா தூங்கலாம். இது என்ன பண்ணோம், ஒரு லங்ஸில் ஒரு ஹீட்டை க்ரியேட் பண்ணும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரீத் நல்லா ப்ரீத் பண்ண முடியாத நிலைமையில் இருக்கவங்க கூட ப்ரீத் பண்ணலாம். இது உங்களோட 2வது டிப்ஸ். 3வது, நான் பெங்களூர்லேயும் சென்னையிலையும் பார்க்குறேன், நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, நைட்டில் குழந்தைங்களை தூக்கிட்டு வீசிங்காக நெபுலைசேஷன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இங்கேயும் அங்கேயும் சுற்றுறாங்க. எந்த ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் பண்ணலாம், நெபுலைசேஷன் எங்கே கிடைக்கும்னு பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது ரொம்ப சுலபமான விஷயம் என்னென்னா, வீட்டில் இருக்கும் பொழுது வீடு ரொம்ப கூலாக இருக்குது, வீசிங் வர மாதிரி சான்ஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, சாயந்தரம் 6 மணிக்கு நீங்கள் படுக்கிற ரூமில் ஒரு 3 இடத்துல இல்லை 4 இடத்துல கற்பூரத்தை ஏற்றி வைக்கலாம். கற்பூரம் அது ஒரு 3 தடவை பண்ணலாம். இது மாதிரி 6 மணிக்கு ஒரு தடவை, ஒரு 8 மணிக்கு ஒரு தடவை, நைட்டு 9 மணிக்கு ஒரு தடவை, அது மாதிரி பண்ணிட்டீங்கன்னா ரூமே ஒரு வார்மாக இருக்கும். நீங்கள் நல்லா தூங்கலாம். காலையில் சில பேருக்கு பார்த்திங்கன்னா தும்மல்லாம் வரும், எழுந்த உடனே தும்மல் வரும். அந்த மாதிரி தும்மல் வரத்தெல்லாம் அவாய்ட் பண்ணலாம். 4வது விஷயம் என்னென்னா, கற்பூரவள்ளி இருக்குது பார்த்திங்களா. கற்பூரவள்ளியை பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா மூக்கு விழுவும் சில பேருக்கு. அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், கற்பூரவள்ளி ஜூஸை ஒரு 4 சொட்டுக்கு 2 சொட்டு தேன் மிக்ஸ் பண்ணி கொடுத்திங்கன்னா மூக்கு விழுவதோ இல்லை செஸ்ட்டில் கன்ஜெஷன் ஆகிறதோ தும்மல் வருதோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கலாம். இதுதான் இன்றைக்கி கொடுக்கக்கூடிய உங்களுக்கு 4 டிப்ஸ் நான் சொன்னது. இதை பயன்படுத்தி நீங்கள் உங்களை பாதுகாக்கலான்னு நினைக்கிறேன். இனிமேல் வரக்கூடிய வீடியோவில் எப்படி வர்ம முறையில் நம்மளை பாதுகாக்கிறது, சில வசிய முதிரைகளெல்லாம் சொல்லி கொடுக்கலான்னு இருக்கேன். நீங்கள் அதிக பேர் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக எனக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், எனக்கு ஒரு உத்வேகம் கொடுக்கும் நிறைய வீடியோ பண்ணுறதுக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க நம்புகிறேன். தேங்க்ஸ். வணக்கம்.